கடந்த ஆண்டு வந்து கத்தார் என்ற ஒரு முஸ்லிம் நாட்டில் நம்மளுடைய விநாயகர் சிலையை ஒரு பெண்மணி வந்து ஒரு டிபார்ட்மெண்ட் ஸ்டோரில் எடுத்து போட்டு உடைக்குது அதாவது இந்த மாற்று மாதத்துக்குரிய கடவுளை வந்து நீ எப்படி இந்த கடையில் வைப்ப அப்படின்னு அது வந்து சிசிடிவியில் கூட நல்லா பதிஞ்சிருந்துச்சு உடனே அதை பார்த்து பெரிய பிரச்சனை ஆகி அந்த நாடு வந்து அந்த பெண்மணியை வந்து கைது பண்ணி அவங்களுக்கு எவ்வளோ அந்த அந்த நாட்டு பணம் தினாரோ அது எதுலேயோ வந்து எகச்சக்கமா ஃபைன் போட்டுச்சு க கைது பண்ணி சிறையில் அடைச்சி அதாவது ஒரு முஸ்லீம் நாட்டில் ஒரு இந்து மத கடவுளை வந்து ஒரு ப பழிச்சது அதை உடைச்சது அப்படின்னும்போது அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி சிறைச்சாலை தண்டனை அபராதம் இதெல்லாம் இருந்ததுன்றது பாருங்க அதாவது மதவெறின்னு சொல்கிறோம் இஸ்லாமியத அவர்களே அவ்வளோ நல்ல ஒரு மா மாற்று மதத்தை மதிக்கணும் அப்படின்ற மாதிரி இருக்கு அது வந்து பெரிய அளவுக்கு வரவேற்கக்கூடியது கூடியது ஆனா இங்க ஒரு நாத்திக குறுப்புன்னு சொல்லிக்கிட்டு ஒரு இதே நாட்டுல வளர்ந்து அவன் பேரே இந்து பேரை வச்சு அவனுடைய அப்பா ஆத்தா எல்லாரும் தாய் தாப்பன் எல்லாம் அந்த இந்து கடவுளை கும்பிட்டு குல தெய்வத்துல மொட்டை போட்டு வளர்ந்த இந்த கி வீரமணி இந்த இந்த சுப வீர பாண்டியன் இந்த மாதிரி ஆளுங்கெல்லாம் இந்த நாத்திக குரூப்பு இந்த கருப்பர் கூட்டம்ன்ற இந்த மாதிரி ஒரு அயோக்கிய கும்பல் வந்து விநாய விநாயகரை உடைக்கிறேன் நடு ரோட்ல நான் ராமரசிற்பில் அடிக்கிறேன் அப்படின்னு எல்லாம் கைது பண்ணி ஜெயிலில் அடைக்காம அந்த மாதிரி இங்கே எவ்வளோ சுதந்திரம் பாருங்க தான் வணங்கும் கடவுளை பழிச்சா கூட அவங்களுக்கு தண்டனை கிடைக்க மாட்டேன்ட்டு ஆஹ் இந்த இவ்வளவு டிஃபரன்ஸ் ஒரு முஸ்லீம் நாடு ஒரு முஸ்லீம் அதாவது இஸ்லாமியர் அல்லாவா கும்பிட்றவங்க அவங்க குடுக்கற அந்த மரியாதை கூட இந்த சொந்த சொந்த மதத்துக்கு கிடையாது காரணம் இது நம்ம செஞ்ச மக்கள் குற்றம் தான் நாம யார தேர்ந்தெடுக்கணும்னு தெரியாம தப்பான ஆளுங்களை தேர்ந்தெடுத்து இந்த மாதிரி ஆட்சி கட்டில உட்கார வச்சோம்னா இப்படிதான் செய்வாங்க ரெண்டாவது ஒரு ஒரு ராமரையோ ஒரு விநாயகரையோ உடைச்சிட்டா நம்ம நம்மளுடைய உணர்வு வந்து எந்த அளவுக்கு காண்பிக்கணும் எதிர்ப்ப கூட்டம் ஆனா யாரோ ஒடிச்சான் யாரோ போதும் அப்படின்னு அவன் வேலையை பாத்துக்கணும் போற மாதிரி அப்படி இருக்கிறதுனாலதான் இந்த பயம்ன்றதே இல்லாம போச்சு